விவர்ஸ், வெல்கம் டு ஸ்பிட் சிஸ்டம்ஸ். எனக்கு ஒரு கஸ்டமர் திருப்பூர்ல இருந்து பொட்டிக் ஷாப் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. அவங்க கேட்டிருக்கிற மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல LP 460 நியோங்கிற பார்கோட் பிரிண்டர் பிளஸ் பார்கோட் ஸ்கேனர் பிளஸ் தெர்மல் பிரிண்டர் ஒன்று வாங்கியிருக்காங்க. அது போக மானிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் 20 இன்ச் மானிட்டர் ஒன்று இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்கோம். கஸ்டமர்கிட்ட ஜாஸ்தி பட்ஜெட் இல்லைன்னு சொன்னதுனால டெஸ்க்டாப் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீஃபர்பிஷ்டு சஜஷன் கொடுத்துருக்கோம். அதில் வந்து என்ன மாடல் அப்படின்னா ஹெச்பியில் ப்ரோ டெஸ்க் அப்படிங்கிறது i5 6th ஜென்ரேஷன் 4GB RAM 256GB NVMe வர்றது. இது பட்ஜெட் பக்கமான பட்ஜெட் 12,000 rupees பிலோ தான் இந்த CPU மட்டும். யாருக்காவது உங்களுக்கு ரீஃபர்பிஷ்டு வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். தேங்க்யூ.